ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கல்கா டு ஷிம்லா தான் போக போகிறோம். ஸோ அதோட vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். போன vlogல நாங்கள் என்ன ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம் அண்ட் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து ஒரு 3 o'clock போல் அங்கே கிளம்பி ஒரு 3:15 போல் நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்திருப்போம். அண்ட் ஒரு 3:30 போல் வந்து டாய் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. ட்ரெயின் எப்போவுமே கரெக்ட் டைமில் எடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அந்த டைமுக்குள்ளே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா டிலே ஆச்சுன்னா நாங்கள் ட்ரெயின் மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஒன் திங் என்னென்னா, கரெக்டாக எடுக்கிற ட்ரெயின் நீங்கள் வந்து டெஸ்டினேஷனுக்கு போய் கரெக்டாக சேருமான்னு கேட்டிங்கன்னா அது டவுட் தான். ஏன்னா நம்ம வந்து கிளைமேட்டை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. லைக் ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற கிளைமேட் எல்லாமே சம்டைம்ஸ் ஸ்னோலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப டிலே ஆகும். நார்மலாகவே டாய் ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். ஜென்ரலாக நீங்கள் வந்து நார்மல் ட்ரெயினை கம்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகும். பட் நீங்கள் பீஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னி வேணும், ஹில்ஸ் மவுண்டன்ஸ்லாம் நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம், வாமிட்டேஷன் சென்சேஷன் இருந்துச்சு, எனக்கு செட் ஆகாது, பீஸ்ஃபுல்லான எனக்கு ரைடு வேணும், டிலே ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டாய் ட்ரெயின் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் ஸ்னோ டைம்லாம் நீங்கள் டிலே ஆனாலும் பிரச்சனை இல்லை, போகிற வியூ எல்லாமே சூப்பர்பாக இருக்கும். லைக் செம்மையாக இருக்கும். எந்தளவுக்கு ஸ்லோவாக போனது கூட உங்களுக்கு தெரியுதா, ஒரு விஷயமும் அங்கே வந்து வியூ பார்க்குறதுக்கே அமேசிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து டாய் ட்ரெயின் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு டாய் ட்ரெயினில் போகணுன்னு ரொம்ப ஆசை. அதனாலவே மட்டும் நான் வந்து ஷிம்லா போகணும், டாய் ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்ட்டு வந்து நாங்கள் கல்காக்கே வந்தோம். இல்லைனா நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் டெல்லியிலேருந்தே உங்களுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டாய் ட்ரெயின் பிடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கல்காலேருந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் கல்காவே வந்து ஸ்டே பண்ணோம், எஸ்பெஷலி டாய் ட்ரெயினில் போகிறதுக்கு மட்டுமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வியூ பார்த்துட்டு நீங்களே டிசைட் பண்ணுங்கள். அப்படியே ட்ராவல் பண்ணி நாங்கள் ஒரு 10:30 போல் ஷிம்லா வந்து ரீச் ஆகிருப்போம். அண்ட் ரீச் ஆகிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த வியூவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. லிட்ரலி நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரயில்வே ஸ்டேஷன்லேயே வாஷ்ரூம் இருந்ததுனால நாங்கள் அங்கேயே ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் மெயின் ரோட் போகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். பட் ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்காது. நீங்கள் ஹில் ஸ்டேஷனால் ஸ்லோப்பாக இருக்கும். அதனால நடக்கவே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் லக்கேஜஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்கும். அதனாலவே அங்கே உங்களுக்கு கூலி ஆளுங்க இருப்பாங்க லக்கேஜஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அவங்க சொல்கிற அமௌண்ட் நீங்கள் பே பண்ணிங்கன்னா அவங்க மேலே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க லக்கேஜஸ் உங்களுக்கு. அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டாக்ஸி ஸ்டாண்ட் இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே புக் பண்ணிக்கலாம். நாங்களும் இங்கே தான் வந்து கேப் புக் பண்ணோம். இங்கேருந்து நம்ம டேரெக்டாக ஹோட்டல் தான் போக போகிறோம். நடுவில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து கிளப் மஹிந்திராவோட பிரிஸ்டின் அண்ட் பீக்ஸ் ஹோட்டலில் தான் புக் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 21 kilometers இருக்கும், ஒரு 1 hour ட்ராவல். நீங்கள் கேட்கலாம் ஏன் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் ஸ்டே பண்ணணும் அப்படின்ட்டு. மெயினாக நாங்கள் ஷிம்லா வந்ததே வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் ஸ்டே பண்ணி வியூவை ரசிக்கணும். லோக்கல் சுற்றி பார்க்குறது எல்லாமே நம்ம மணாலியில் வச்சுக்கலாம். ஸ்டே பண்ணுறது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டே வந்து நம்ம ஷிம்லாவில் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அண்ட் நாங்கள் போகிற ஹோட்டல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. நீங்கள் ஃபர்தர் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. அப்படியே போகிற வழியில் ஜஸ்ட் ரேண்டமான ஹோட்டலில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு நிறுத்தணும். அங்கே வந்து நாங்கள் ஆலு பரோட்டா அண்ட் மேகி ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த கோல்டான கிளைமேட்டில் சூடாக ஏதாவது கொடுத்தாலே நல்லாயிருக்கும். பட் இந்த மேகி நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜென்ரலாக நம்ம வீட்டில் சாப்பிட்ற மேகி தான், பட் நார்மலாக சாப்பிடும் போதும் ஹில் ஸ்டேஷனில் போய் சாப்பிடும் போதும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கிடைக்கும். சரி, நீங்கள் ட்ரை பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. அங்கே நீங்கள் ஜஸ்ட் ரேண்டமான ஹோட்டல் போய் ஒரு வியூ பார்த்தா கூட அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே வந்து நான் கை கழுவலான்னு வரும்போது இந்த ஆண்டி வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது சின்ன விஷயந்தான், பட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. காய்ஸ், ஃபைனலி வி ஹேவ் ரீச் ஷிம்லா அண்ட் நாங்கள் வந்து ஹோட்டல்லையும் செக்இன் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து தங்கியிருக்க ஹோட்டல் வந்து பிரிஸ்டின் அண்ட் பீக்ஸ். அண்ட் இது வந்து கிளப் மஹிந்திராவோட ஒரு ஹோட்டல் தான். அண்ட் ஹோட்டல் பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. எனக்கு ஹோட்டல் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நான் குயிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ரூம் டூர்லாம் காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு. இப்போ தான் செக்இன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, ரூம்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, போனாலும் தெரியும், பார்க்கலாம்.
காய்ஸ் இங்கேருந்து இந்த வியூ மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. வேறு எந்த இடத்துக்கும் நீங்கள் போகவே வேணாம், ஜஸ்ட் இந்த ஹோட்டலில் வந்து தங்கினாலே போதும், உங்களுக்கு செம்ம வியூ இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கேம்ஸு, அவுட்டோர் கேம்ஸ், இன்டோர் கேம்ஸ் அதுக்கேற்ற சார்ஜஸ் இருக்கும், சிலது வந்து ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த ஸ்னோ பீக் டைம்லலாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்னோவாக இருக்கும். லைக் ஒரு டாப் பீக் பாயிண்டில் இருக்கீங்க நீங்கள். லிட்ரலி நான் சொல்லணுன்னா, நீங்கள் ஸ்னோ டைம்லாம் வந்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்னோவாக இருக்கும். நீங்கள் வந்து எடுத்து ஜாலியாக விளையாடலாம். பட் நாங்கள் போன டைம் அந்தளவுக்கு ஸ்னோ டைம் கிடையாது. ஷிம்லாவில், மணாலியில் ஸ்னோ இருக்குது, பட் ஷிம்லாவில் இல்லை. அதனால நாங்கள் போனப்போ ஸ்னோ கிடையாது, பட் லைட்டாக சன்னியாக இருந்தது. சன்னி மீன்ஸ் லைக் ஹார்ஷான சன் கிடையாது, மைல்டான சன். பட் கிளைமேட் வந்து உங்களுக்கு சில்லுன்ட்டே இருக்கும், மெயின்டைன்டாக இருக்கும். செம்மையாக அந்த கிளைமேட் சொல்ல போனோன்னா. அண்ட் அதே மாதிரி செம்ம நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க ஹோட்டல். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சான ஒரு விஷயம். லைக் பார்க்கவே ரொம்ப ப்ரீமியமாக இருந்தது ஒரு விஷயம் அங்கே நான் பார்த்த விஷயம். ஹார்ட்ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு இந்த ஹோட்டலை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் சர்வீசஸ் அண்ட் எல்லாமே நல்லா இருந்தது, நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க ஒரு விஷயமும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னல ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, டெய்லி ஆக்டிவிட்டீஸ் அவுட்டோர் ஆஸ் வெல் அஸ் வந்து இன்டோர். இங்கே ஸ்டார் மார்க் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் அப்ளைட், அண்ட் ஸ்டார் இல்லாததெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். லைக் அந்த டைமிங் போனீங்கன்னா அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து அவங்க நடத்துவாங்க. ஸ்டார் மார்க் போட்டது எல்லாமே வந்து உங்களுக்கு சார்ஜபிளாக இருக்கும், லைக் அக்கார்டிங் டு தி கேம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போனதுனால எங்களுக்கு செக்இன் பண்ணுறதுக்கு டைம் இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே உட்காந்துட்டு என்னென்ன விஷயம் இருக்குது அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு வெல்கம் ட்ரிங்க்லாம் கொடுத்து வெல்கம் பண்ணாங்க. இது வந்து சாய் தான், நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. நாங்கள் அதெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் ரூம் போயிட்டோம். அண்ட் இதுதான் வந்து இங்கே அவுட்டர் வியூ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். லைக் ஹோட்டல் பேருக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ப்ரீ ஸ்டைலில் தான் வந்து பில்டிங்ஸ் எல்லாமே கட்டியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அந்த பேஜ் கலர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீமியமான ஒரு ஃபீல் கொடுத்தது பார்க்குறதுக்கே. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், கிரிக்கெட் கோர்ட்லாம் கூட இருக்குது. அவுட்டோர் கேம்ஸ், இன்டோர் கேம்ஸ், டேபிள் டென்னிஸ், கார்ட் கேம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நான் எல்லாமே ஃபர்தர் வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதேமாதிரி ரூம் டூரும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நம்ம அடுத்த வீடியோவில் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த எதுவுமே வந்து நான் உங்களுக்காக வந்து ப்ரொமோஷனோ எதுவுமே பண்ணுறது, இது எல்லாமே என்னோடய ஓன் ஒப்பீனியன். நான் அங்கே போய் என்ன ஃபீல் பண்ண எப்படி இருந்தது, ஜென்யூனான ஹானஸ்டான ரிவ்யூ தான் தரேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஹோட்டல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரூம் டூர், ஃபுட் எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அன்டில் தென் ஸ்டே டியூன். இந்த வீடியோ நம்ம இங்கே முடிச்சிக்கலாம். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் தென் இட்ஸ் மீ ஹனி சைனிங் ஆஃப். டாடா, பாய்.